நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் போனாதான் மாதாஜி அது போன மாதிரி இருக்கும். நாங்கெல்லாம் மாதாஜி ரொம்ப எனக்கு ரோட்ல நல்லா நடந்த ஆக்சுவலி மாதாஜி ஐ உங்களை விட ஷுட் ஃபாஸ்டா ஸ்டாண்ட்ல நடக்க முடியல மாதாஜி. எனக்கு ரொம்ப ப்ரெஷர் போட வேண்டியது, அதான் நான் பின்னாடி போயிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஸ்டாண்ட்ல நான் வரும்போது. ஆனா எனிவே முடிச்சிட்டேன் மாதாஜி. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப லைஃப்ல அது பண்ணணும் பண்ணியாச்சு மாதாஜி. நான் போனேன் மாதாஜி. ஆனா இவ்வளவு கிருஷ்ணரை பத்தி இவ்வளவு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு போயிருந்தா ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்திருக்கலாம் மாதாஜி. தெரியாத சமயத்துல போயிட்டு வந்துட்டேன் நான். மங்கி என்னோட பேக் பிடிங்கிட்டு போயிடுச்சு மாதாஜி. ஓகே மாதாஜி எந்த கண்ணாடியே போச்சு மாதாஜி. யாருது? வசந்தி மாதாஜி உங்களுக்கு போயிடுச்சா? கண்ணாடி வாங்கிடுச்சு மாதாஜி. ஆமா அப்புறமா வசந்தி மாதாஜி தான் ஒரு கல்ல தூக்கி போட்டாங்க. அப்புறம் 2 பிரபுஜி வந்து எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஓகே. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் மங்கி பாருங்க எனக்கு கண்ணாடியை ரிட்டர்ன் போட்டுடுச்சு. உங்களுக்கு தெரியும்ல கண்ணாடி கைட்டி வச்சுட்டு தானே போனோம்ட்டு. இல்ல மாதாஜி உள்ள பாக்க சொல்ல போட்டோம் பாருங்க. அது மறந்துட்டு பேசிட்டே ஆட்டோல வந்துட்டோம். ஆட்டோக்கார வந்து டிராபிக்ல நிறுத்தினாரு பாருங்க. எப்படிதான் கண்ணிமிக்கிற நேரத்துல தூக்கிச்சு மாதாஜி. ஆமாமா நானு லாஸ்ட் நாள் பங்கே பிஹாரி போகும்போது பாவம் அந்த ஒரு தாத்தா வந்து கியூல நின்றுட்டு இருந்தாரு. ஒரு 70 வயசு இருக்கும் கண்டிப்பா. சோ அவர் சும்மாதான் நின்று இருந்தாரு. அழகா வந்து அப்படியே மெல்லமா வந்து இப்படி கைட்டிட்டு அவருக்கு தெரியவே இல்ல. அவர் கண்ணுல இருக்கக்கூடிய கண்ணாடி போனதே தெரியல. எனக்கு 2 தினம் ஆச்சு மாதாஜி. எனக்கு 2 தினம் ஆச்சு. 100 ரூபாய் குத்து பிறகு வாங்கி கொடுத்தாங்க மாதாஜி கண்ணாடிய. 100 ரூபாய் கேட்டாங்க அது வாங்கி கொடுக்கறதுக்கு. 50 ரூபாய் கொடுத்தா ஒத்துக்கவே மாட்டேன் சொல்லிட்டான் அந்த பையன். ஓகே. வசந்தி மாதாஜி சித்திரலேகா மாதாஜி 2 வாட்டி போயிடுச்சு மாதாஜி. புரூட்டி வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொடுத்தது. இல்ல வசந்தி மாதாஜி திருப்பி கிடைச்சிட்டீங்களா இல்லையா? கிடைச்சிச்சு மாதாஜி. அது 100 ரூபாய் கேட்டான் அந்த பையன். அப்பதான் வாங்கி தருவேன் நான் குடுப்பேன். வாங்கிட்டான் குடுக்கல என்கிட்ட. 100 ரூபாய் கொடுத்தாதான் அப்படின்னா சரி 100 ரூபாய் போனா போதும் 4000 ரூபாய் கண்ணாடி தான். அப்புறம் சும்மா இருக்க மாட்டாங்க. மாதாஜி அப்படியே அது எப்படி மூடு இருக்கோ அது பிரகாரம் தான் செயல்படும். நாம ஒண்ணுமே சொல்ல முடியாது இல்லையா? மாதாஜி 5th இங்க போறேன் மாதாஜி, துவாரகாக்கு. எல்லாரும் தான், நானும் கூட வரேன். அப்படியா மாதாஜி? ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. நான் தனியா இருக்கணும் என்னவோ நினைச்சிட்டு இருந்தேன் மாதாஜி. வாங்க. இல்ல இவங்க விஜயகுமாரி மாதாஜி வராங்க. அவங்க அக்கா பொண்ணு ஹேமலதா. அப்படியே மாதாஜி ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. அவங்க எல்லாம் வராங்க. சொன்னால் நோ நீட் வரி. உங்களுக்கு கம்பெனி இருக்காங்க. சரி மாதாஜி. அங்க வந்து இந்த மாதிரி சுத்துறது நிறைய இருக்காது எனக்கு சரி மாதாஜி. சரி. அங்க ஒன்லி கோயில் போறது வர்றது, கோயில் போற வர்றது, அந்த மாதிரி அந்த லொகேஷன்ஸ். அங்க எதுவும் கிரிவலம் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. எதுவும் இல்ல. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. And then one thing we have to appreciate about சேதுலட்சுமி மாதாஜி, அவங்க கால் முடியலன்னா கூட எப்படியோ ஒண்ணு நடந்துடணும்ன்ற அந்த டிட்டர்மினேஷனோட நடந்துட்டாங்க. அவங்க இருக்கிற உண்மை அதுதான் இல்லைங்களா மாதாஜி? போக ஜெனரேஷன் ரொம்ப கஷ்டம். நம்ம வருங்கால ஜெனரேஷன் வந்து நடக்குமான்றது வந்து வரைக்கும் எப்படியாவது பாத்துறோம் மாதாஜி. எனக்கு இந்த பாக்க இப்பதான் மாதாஜி கிடைச்சிருக்கு. சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க மருமக சொல்றாங்க, நீங்க என்னைக்கு இது ஹரே கிருஷ்ணால சேர்ந்தீங்களோ அம்மா நீங்க டெய்லி எனக்கு எல்லாமே விஷ்ணுவோட இது பகவானோட இதுவா கிருஷ்ணரோட இதுவா வாங்கிட்டு வந்து குடுக்குறீங்க. வீடு பூரா அதான் மாதாஜி வச்சிருக்கீங்க. மருமகளுக்கு ரொம்ப ஹாப்பி. கிரேட். அட்லீஸ்ட் இப்ப இந்த காலத்துல பிக்கல் புடுங்கல் பேசக்கூடிய மாமியாரை விட இந்த மாதிரி பக்தியில போகக்கூடிய மாமியாரை தான் மருமகங்க. என்ன அவங்களுக்கு டென்ஷன் கிடையாது இல்லையா? சோ நம்ம வயசான பிறகு நம்ம என்ன பேசுவோம்னு நமக்கு கண்டிப்பா தெரியாது. இதை நம்ம எல்லாருமே ஒத்துக்கணும். ஏஜ் ஆக ஆக வாட் எவர் வி ஸ்பீக் அது நம்ம கண்ட்ரோல்லயே இருக்காது. ஓகே, நாம நினைப்போம் நாம எல்லாம் பர்ஃபெக்ட் அப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மையிலேயே அடுத்தவங்களுக்கு தான் அது தெரியும். நம்ம எந்த அளவுக்கு அவங்கள எரிச்சல் பட வைக்கிறோம், எந்த அளவுக்கு அவங்கள வந்து நம்பணும், அதாவது ஹர்ட் பண்றோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அடுத்தவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அது மாதிரி நம்ம வயதான பிறகு இட்ஸ் அவுட் ஆஃப் அவர் கண்ட்ரோல். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இட்ஸ் த பாடி பில்ட் இன் கெப்பாசிட்டி. இத்தனை ஆண்டுகள் நம்ம வந்து ஓயாது உழைச்சது, மன உளைச்சல் எல்லாமே வந்து ஒரு வேறு விதமா இப்ப நம்ம இந்த மாதிரி சத்சங்கத்துல வந்து இல்லைன்னா கண்டிப்பா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே தலையை சாப்பிட்டுருப்போம்.
நீங்களாம் எப்படி எனக்கு தெரியாது, நான் மட்டும் இல்ல ரொம்ப மாதாஜி, நீங்க சொல்றது உண்மைதான் மாதாஜி. பயங்கரமான உண்மை மாதாஜி ஆமா, இதெல்லாமே. இப்பெல்லாம் ரொம்ப ஹாப்பியா நம்ம பாட்ட வேலை உண்டு, அந்த சாமி இதை படிச்சுட்டு இன்னும் கூட நம்ம பக்குவம் அடையணும். இந்த ஆமா வாட்டி ட்ரிப்ல மாதாஜி, இன்னும் அடையணும். இந்த வாட்டி ட்ரிப்ல நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது நம்ம டிவோட்டிஸ் கிட்டயே ஸ்டில் நம் பகவத்கீதை பாகவதம் இவ்வளவு படிச்சும் கூட இன்னும் நாம அந்த ஒரு லெவல் வந்து அடையல அப்படிங்கறது வந்து எனக்கு நல்லாவே உணர முடிஞ்சது. ஓகே, அத நான் ஆமா மாதாஜி, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை மாதாஜி. ஓபனாவே நான் சொல்லிடுறேன் நான். ஓகே, சோ ஒன் ஷுட் நம்ம செய்யக்கூடிய செயல் கரெக்டா தப்பா அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நம்ம யோசிக்கணும். சோ அதனால அடுத்தவங்க தவறு செஞ்சா பரவாயில்ல, அதை பத்தி நம்ம பொருட்படுத்த வேண்டாம். ஆனா நாம தவறு இழைக்காம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை நாம தேடிக்கணும். அதுதான் நம்மளுடைய இது. we should only retrospect ourselves. நம்மளை பத்தி மட்டும்தான், நம்முடைய குறைகளை மட்டும்தான் நாம யோசிக்கணும். அடுத்தவர்களுடைய குறைகளை நாம் யோசிக்கிறதுக்கு போகக்கூடாது இல்லையா? அது தேவையற்றது. ஆனா நல்லாவே விஷுவல்ஸ் வரும் நம்ம கண்ணு முன்னாடியே, அவங்க செய்யற தவறுகள் நம்மளால கண்டிப்பா பார்க்க முடியும். ஆனா செய்பவர்களுக்கு அது தவறாகவே இருக்காது. இது எல்லாருக்குமே பொருந்தும், இன்க்ளூடிங் மீ. அதனால அடுத்தவங்களுடைய குறைகளை நோக்கிறத விட நம்முடைய குறைகளை நாம கண்டிப்பா நோக்கணும்ன்ற அந்த மன உறுதி வந்து அதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து முன்னுக்கு போகக்கூடிய பாதையா கொடுக்குமே ஒழிய, எது வரைக்கும் அடுத்தவங்களுடைய குறைகளை மட்டும் நம்ம பார்த்து அடுத்தவங்க நமக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பர்ஃபெக்ஷன் மாதிரி அவங்க இருக்கணும் அப்படிலாம் எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம எல்லாருமே குறைகளோட பிறந்தவங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கர்மங்களை கொண்டு பிறந்தவங்க. அதனால என்னுடைய கர்மம் மாதிரி ஜெயந்தி மாதாஜி இருக்காது, ஜெயந்தி மாதாஜி மாதிரி கலாவதி மாதாஜி இருக்காது. அது மாதிரி சில சமயத்துல ஜெயந்தி மாதாஜி விட்டு கொடுத்துருவாங்க, கலாவதி மாதாஜி விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக நம்ம கலாவதி மாதாஜி வந்து தவற எண்ண முடியுமா? முடியாது. தட் இஸ் அவங்களுடைய சுபாவம். இத்தனை ஆண்டுகள் அவங்க எடுத்துட்டு வந்து பழகின அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்களோட பில்ட்-இன் ஆயிடுது. இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிளா சொல்றேன், ஐ எம் நாட் டெல்லிங் எக்ஸாக்ட்லி. ஓகே, ஸோ யாருமே அப்பண்டிங்கா எடுத்துக்காதீங்க. ஆனா நாம நம்மளுடைய குறைகளை நாம எங்க நாம இழைக்கிறோம் தவறு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுட்டு நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இன்னும் ஃபியூச்சர்ல வந்து அந்த மாதிரி தவறுகள் எல்லாம் செய்யாம போகிறதுக்கான பாதைக்கு நம்ம கண்டிப்பா நம்மள எடுத்துட்டு போவோம். ஏன் வெடுக்குன்னு நம்ம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்தவங்களுக்கு எவ்வளவு மன வருத்தம் வரும்ன்றது வந்து நம்ம தெரியும். எஸ், அடுத்தவங்க கண்டிப்பா தவறு தான் பண்றாங்க. இப்ப நான் நிறைய தவறு பண்றேன். ஓகே, ஜெயந்தி மாதாஜிக்கு நான் பண்றது பிடிக்கவே இல்லை. அப்ப அவங்க என்ன சொல்ற டக்குன்னு பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால என்ன நன்மை? அவங்க ஓப்பனா பேசினாங்க அப்படின்னு நான் பிராட் மைண்டா எடுத்துட்டாலும் இல்லையா? சோ அதே மாதிரி எல்லாருமே எடுத்துப்பாங்களா? கண்டிப்பா எடுத்துக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் இட் வில் ஹர்ட் இன்டர்னலி இல்லையா? அதாவது சப்கான்சியஸ் மைண்ட்லயே போயிட்டு என்னதான் வெளியில நம்ம அதை பெருசா எடுத்துக்காம இருந்தாலும் உள்ளுக்குள்ள போய் அந்த பாதிப்பு என்பது ஏற்படும். ஓகே, அப்ப அந்த சப்கான்சியஸ்ல போய் அந்த இம்பாக்ட் ஆகும்பொழுது அந்த வைப்ரேஷன் வந்து பேசுறவங்களுக்கு கண்டிப்பா இடிக்கும். அதனால நாம யாருடைய வாயிலுமே விழாம ஓகே, அடுத்தவங்கள குறைகளை சொல்லாம அவங்கள திருத்தணும்ன்றதெல்லாம் நம்முடைய கடமையே கிடையாது. உங்களோட பேச்சு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது எடுத்து சொல்றது மட்டும்தான். அவங்க இப்ப இவ்வளவு 18 அத்தியாயமே பகவான் வந்து அர்ஜுனர் வந்து அர்ஜுனருக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சாக்கியா எல்லாமே. ஆனாலும் அவர் ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே அவர் என்ன பண்றார்? இஸ் கிவிங் த சாய்ஸ். அதெல்லாம் பார்த்து நம்ம கத்துக்கணும். நம்ம எப்பவுமே அடுத்தவங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்கணும், அவங்கள இம்போஸ் பண்ணக்கூடாது. ஓகே, வி ஷுட் நாட் டேக். காலையில நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன் மல்லிகா மாதாஜி வந்து கேட்டதுக்கு இல்லையா? ஏன்னு தெரியுமா? அதே மாதிரிதான் சாய்ஸ் எடுத்துட்டே இருப்போம் நம்ம. ஐ டோன்ட் வாண்ட் டு see that. ஒரு வாட்டி நம்ம ஸ்டிக் பண்ணிட்டோம்னா அடுத்த வாட்டி ஓகே ஒரு மைண்ட் செட்டப் வந்துடும், மாதாஜி இனிமே ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இல்லையா? எக்ஸாம் ஆல்ரெடி 2 வீக்ஸ் ஆச்சு, இப்ப 3rd வீக் இது. இந்த வீக்லயே நம்ம வந்து எக்ஸாம் எழுதினா அடுத்த வீக்குக்கு போனோம்னா ஒரு மாசம் இல்லையா? ஸோ தட் இஸ் நாட் த ரைட் வே. நம்ம அப்படியே ஒரு வாட்டி என்ன பண்ணுவோம், இப்ப ஆரம்பத்திலேயே நான் ரொம்பவுமே விட்டு உங்களை வந்து அப்படியே போயிட்டோம்னா கடைசியில நம்ம இந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாயிடும். அதனால ஸோ சிலதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும்னா அந்த ஃபாலோ வந்து நம்ம கண்டிப்பா பண்ணணும். அதை வந்து நம்ம மாத்தி அமைச்சுக்க முடியாது. ஓகே, we should not take it as ஸ்ட்ரிக்டா இருக்கிறது சில விஷயத்துல இருந்தாகணும், சில விஷயத்துல வந்து நம்ம விட்டு கொடுத்துடணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. விட்டு கொடுக்குற மனசு எப்பவுமே இருக்கணும், தட் இஸ் ஆல்வேஸ் குட். ஆனா எங்கேயாவது விட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தா அதை நாம கண்டிப்பா எஸ் முடியாதுன்னு சொல்றதுக்கும் நம்ம வந்து தயாரா இருக்கணும்.
ஓகே, நோ இஷ்யூஸ். அது என்ன பெரிய நம்ம கலெக்டர் உத்தியோகம் எதுவும் போறது இல்லை நம்ம, இல்லையா? எக்ஸாம் தானே, இந்த வாரம் எழுத முடியலன்னா அடுத்த வாரம் எழுதிட்டா போச்சு, அவ்வளவுதான். நான் கூட அப்படிதான் பண்ணேன். ஒன்றும் பண்ண முடியாது, தவிர்க்க முடியாத காரணம், வீட்டுல ஒரு மரணம், அப்போ போக வேண்டிய சுச்சுவேஷன். அன்னைக்கு எக்ஸாம் எழுதுவியா, மரணத்துக்கு போகுமா? அதனால இதைதான் நம்ம பார்க்க முடியும், இல்லையா? அதனால அதை அப்படியே நம்ம மாத்தி அமைச்சுக்க வேண்டியதுதான். சில இதெல்லாம் தவிர்க்க முடியாது, we have to follow. இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸா சொல்றேன், யாருமே இங்க தவறு பண்றல. ஆனா தவறுகளுக்கு அடுத்தவங்களுடைய கண்களுக்கு அது தவறுகளாக கண்டிப்பா தென்படும் பொழுது நாம நம்மள கண்டிப்பா பக்குவப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், ரொம்ப முக்கியம். ஓகே, இப்ப சாம்பனின் திருமணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा शिवपदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोप्तकान्त राधकान्त नमस्तुते. सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ சாம்பனுடைய திருமணம் நாம் இன்னைக்கு படிக்க போறது. ஸோ யார் படிச்சாலும் ரெண்டு பேராகிராஃப் படிங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வேணா கூட ஒரு ரவுண்ட் ரொட்டேஷன் எடுத்துக்கலாம். ஓகே, வாசிங்க. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி எல்லாம் வரலையா இன்னைக்கு? அவங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால படிப்பாங்களோ என்னமோ மாதாஜி. என்ன ரொம்ப சீரியஸ் ஆயிட்டுறாங்க. ஓகே ஃபைன், என்ஜாய் மாடலி. பை, படிங்க. ராமனின் திருமணம். துரிராசனின் துரியோதனுக்கு லக்ஷ்மணா என்ற பெயரில் திருமண வயதை அடைந்த ஒரு மகள் இருந்தாள். குருவம்சத்தை சேர்ந்த அவள் பல தகுதிகள் உடையவளா இருந்தால் பல அரசகுமாரர்கள் அவளை மணக்க முன்வந்தனர். ஒரு அரசகுமாரி திருமண வயதை அடைந்ததும் அவள் தன் விருப்பப்படி ஒரு அரசகுமாரனை கணவனாக தேர்ந்தெடுப்பதற்காக சுயவரம் ஏற்பாடு செய்யப்படுவது வழக்கம். லக்ஷ்மணாவின் சுயவரத்தின் போது அவள் தன் கணவனை தேர்ந்தெடுக்கவிருந்த நேரத்தில் கிருஷ்ணருக்கும் அவரின் முக்கிய ராணிகளில் ஒருவரான ஜாம்பவதிக்கும் பிறந்த மகனான சாம்பன் சுயவர மண்டபத்தை அடைந்தான். சாம்பன் தன் தாயின் செல்ல பிள்ளையாக வளர்ந்ததால் மிகவும் கெட்டு போயிருந்தான். எப்போதும் அவன் தன் தாயுடனேயே இருந்ததால் அவனுக்கு சாம்பா என்ற பெயர் வந்தது. அம்பா என்றால் தாய், சா என்றால் உடன் என்று பொருள். அதே காரணத்துக்காக அவன் ஜாம்பவதி சுதன் என்ற பெயரும் உண்டு. முன்பு விளக்கப்பட்டுள்ளது போல கிருஷ்ணரின் மகன்கள் எல்லோரும் தந்தையை போலவே உயர்ந்த தகுதிகளை பெற்றிருந்தார்கள். சாம்பன் துரியோதனின் மகனான லக்ஷ்மணாவை அடைய விரும்பினான். ஆனால் அவளுக்கு அவன் மீது விருப்பம் இல்லை. எனவே சாம்பன் அவளை சுயம்வர மண்டபத்திலிருந்து பலவந்தமாக கடத்தி சென்றான். சாம்பன் லக்ஷ்மணாவை சுயம்வர மண்டபத்திலிருந்து கடத்தி சென்றது குரு வம்சத்தினருக்கு ஏற்பட்ட இழுக்கு என்று திருதராசன், பீஷ்மர், விதுரர், உஜகர், அர்ஜுனன் உட்பட குருவம்சத்தை சார்ந்த எல்லோரும் கருதினார்கள். சாம்பனை விரும்பாத லக்ஷ்மணாவை அவள் வேறு எவரையும் தேர்ந்தெடுக்கா வண்ணம் அவன் பலவந்தமாக கடத்தி சென்றதற்காக அவனை தண்டிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். குருவம்சத்தினருக்கு அவமானம் ஏற்படுத்திய சாம்பனின் ஆணவத்தை அடக்குவதென்று அவர்கள் தீர்மானித்தனர். குருவம்சத்து பெரியோர்களின் ஆலோசனையின்படி அவனை சிறை செய்வது, ஆனால் கொல்வதில்லை என்று முடிவு செய்யப்பட்டது. லக்ஷ்மணாவை சாம்பன் தொட்டுவிட்டதால் அவளை அவன் தவிர வேறு எவருக்கும் மனம் செய்யவிருப்பதற்கு இல்லை என்பதும் அவர்களின் முடிவு. இது வேத முறைப்படியான சமுதாயத்தின் நியதி. குருவம்ச குடும்பத்தினர் மூத்தவர்களான பீஷ்மரை போன்றவர்கள் சாம்பனை சிறைப்பிடிக்க விரும்பினார்கள். அவர்கள் சிறந்த போர் வீரர்கள். ஒன்று கூடி கர்ணன் தலைமையில் புறப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சோ இங்க சாம்பனுடைய செயல் இல்லையா? சோ விருப்பம் இல்லாத ஒரு பெண்ணை கண்டிப்பாக கட்டாயமாக பலாத்காரமாக திருமணம் செய்யக்கூடாது. இது எந்த, அதாவது நம்முடைய அந்த சனாதன தர்மத்திலையும் சரி, இந்த வேத சாஸ்திரங்களையுமே ஆனா அரசகுமாரிகள் இதே ஒரு சூழ்நிலை நம்ம முன்னாடி எங்க பார்த்திருக்கோம்?
நரகாசுரன் இல்லையா, 16,000 இளவரசிகளை வந்து அதாவது ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருந்தான் இல்லையா. சோ ஆனா அந்த நரகாசுரனை வந்து வதைத்த பிறகு அவர்கள் மீண்டும் அவர்களுடைய திருநாட்டை வந்து செல்லவில்லை. ஏன்னா அதை அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு முறை வந்து வீட்டை விட்டு அகன்றால் மீண்டும் வந்து அந்த வீட்டுல வந்து குடியில வந்து அவங்களால சேர முடியாது. அது அரச குலத்துக்கு இருக்கக்கூடிய இது. அதனால கிருஷ்ணரையே அவர்கள் வந்து கணவனாக அடைஞ்சு அவங்க வந்து அதாவது துவாரகையில அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய அரண்மனைகள்ல வாழ்ந்தாங்க இல்லையா. இப்போ ஜாம்பவதியுடைய மகன் யாரு, சாம்பா. இந்த சாம்பா வந்து அதாவது எப்பவுமே அம்மாவோடய இருந்திருந்து பழகியாச்சு இல்லையா, செல்ல பிள்ளையாக. அதனால அவன் வந்து அவ்வளவு சிறப்பான ஒரு இதுவாக இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல சுட்டி காட்டுறாங்க. ஆனாலும் லக்ஷ்மணாவை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. லக்ஷ்மணா வந்து யாரை திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டாங்க உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலி திருதராஷ்டிரன் அவங்கள வந்து யாரையோ நினைக்கிறேன் இவங்க வீட்லயே தான். சாரி, உத்தராவா மாதாஜி? உத்தரா கிடையாது, இந்த இது கிடையாது. ஆக்சுவலி துரியோதனுடைய மகன், அவன் பேர் கூட லக்ஷ்மணாவா? ஆமா மாதாஜி, அவன் வந்து யாருடைய மகளனாக்கா பலராமருடைய மகளை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிருக்கு. சோ பெரியோர்களின் ஆசனைப்படி அவர் சிறை செய்வது, ஏன்னா அவனை கொல்லக்கூடாது. ஸோ தே ஹாவ் த ரிலேஷன்ஷிப் இல்லையா, அதாவது சம்பந்தம் இருக்கிறதுனால அவங்கள கொல்லக்கூடாது, ஆனா சிறை பிடிக்கணும்னு மட்டும் நினைச்சாங்க. அதனால யார் தலைமையில, கர்ணனுடைய தலைமையில வந்து அவனை வந்து பிடிக்கணுன்றதுக்காக போறாங்க. எஸ், நெக்ஸ்ட் கலாவதி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாம்பனை சிறைபிடிக்க திட்டமிட்ட குரு வம்சத்தினர் யது வம்சத்தினர் எதிர்த்து போரிட வருவார்கள் என்பதையும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் யது வம்சத்தினர் சண்டைக்கு வந்தால் வரட்டுமே, அவர்களால் என்ன செய்ய முடியும்? அவர்கள் குரு வம்சத்தினருக்கு ஈடாக மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் சக்கரவர்த்திகளான குரு வம்சத்தினரின் ஆளுகைக்கு உட்பட்ட அரசர்கள் மட்டுமே என்று எண்ணினார்கள். மேலும் அப்படி அவர்கள் போருக்கு வந்தால் நாம் சவாலை ஏற்று அவர்களுக்கு பாடம் கற்பிக்கலாம். பிராணாயாம யோக முறையின் புலன்களை கட்டுப்படுத்துவது போல் அவர்களை நாம் நம் சக்தியால் அடக்குவோம் என்று குரு வம்சத்தினர் தீர்மானித்தனர். தங்களுக்குள் ஆலோசித்து பின் பெரியவர்களின் அனுமதியை பெற்று மகாவீரரான பீஷ்மதேவரின் தலைமையில் கர்ணன், சாலன், பூரிஷ்வான், யஞகேது, மணப்பெண்ணின் தந்தையான துரியோதனன் உட்பட எல்லா மகாரதிகளும் சாம்பனை சிறைப்பிடிக்க புறப்பட்டனர். வீரர்கள் அவரவர்களின் போர்த்திறனுக்கு ஒப்ப மகாரதி, ஏகரதி, ரதி என்று வகைப்படுத்தப்படுகின்றனர். மகாரதிகள் ஒரே சமயத்தில் தனியாக ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் போரிடக்கூடியவர்கள். எல்லோரும் ஒன்று கூடி சாம்பனை பிடிக்க முற்பட்டார்கள். சாம்பனும் ஒரு மகாரதியே என்றாலும் தனியாக அவன் 6 மகாரதிகளுடன் போரிட நேர்ந்தது. எனினும் குரு வம்சத்தின் வாரிசுகள் தன்னை எதிர்த்து வருவதைக் கண்டு அவன் அஞ்சவில்லை. தனியாகவே அவன் அவர்களை எதிர்நோக்கி தனது சிறப்பான வில்லை கையில் எடுத்து சிங்கம் போல திடமாக நின்றான். எதிரி படைகளை தலைமை தாங்கி நடத்தி வந்த கர்ணன் சாம்பனுக்கு சவால் விட்டான். ஏன் ஓடுகிறாய்? நில், உனக்கு நாங்கள் பாடம் கற்பிக்கிறோம் என்று கர்ணன் அறை கூவினான். ஒரு சத்திரியனின் சவாலை மற்றொரு சத்திரியன் ஏற்றாக வேண்டும். சாம்பன் அவர்களை எதிர்த்து நின்றதும் அவன் மீது அவர்கள் சரமாரி பொழிந்தார்கள். ஓநாய்களாலும் நரிகளாலும் தாக்கப்படும் சிங்கம் அஞ்சாதது போல் யதுவம்சத்தின் மகிமை வாய்ந்த வீரனான சாம்பன் கிருஷ்ணரின் மகன், சக்திகள் பல பெற்றவன். தனியாக உள்ள தன்னை பலர் கூடி தாக்கும் முறைகேட்டை கண்டு மிகுந்த கோபமுற்று வெகு திறமையுடன் அவர்களை எதிர்த்து போர் செய்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து வாசிங்க. வேற யாராவது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதலில் அவன் 6 அம்புகளை 6 மகாரதிகளில் நோக்கி செலுத்தினான். ஒவ்வொரு ரதத்தையும் நோக்கி மேலும் 4 அம்புகளை சாம்பன் விடுத்தான். அவை ஒவ்வொரு ரதத்திலும் பூட்டியிருந்த 4 குதிரைகளை கொன்றன. ரதங்களில்
சாரதிகளான ஒவ்வொரு அம்பால் வீழ்த்தினான். ரதங்களில் அமர்ந்திருந்த வீரர்களையும் அம்புகளால் தாக்கினான். தனிமையில் சாம்பன் 6 மகாரதிகளின் திறமையுடன் எதிர்த்த போது அவர்கள் சாம்பனின் எண்ணற்கரிய சக்தியை பாராட்டினார்கள். போர் நடந்து கொண்டிருந்த போதிலும் சாம்பனின் அதிசய வலிமையை அவர்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார்கள். எல்லோரும் சக்திகளுக்குரிய வீரத்துடன் போரிட்டார்கள். என்றாலும் ஒன்று கூடி தனியாக ஒருவனை தாக்கியது முறையாகாது. அவ்வாறு தாக்கப்பட்டதால் சாம்பன் தன் ரதத்தை இழந்து தரையில் இறங்க வேண்டியதாயிற்று. 6 வீரர்களில் 4 சாம்பனின் 4 குதிரைகளை கொன்றார்கள். மற்றொருவன் சாம்பனின் வில்லின் வாளை துண்டித்து அவனை மேலும் போரிடாமல் செய்தான். இவ்வாறு கடுமையாக போர் செய்தும் சாம்பன் ரதமும் ஆயுதமும் இழந்து நின்றதால் அவர்கள் அவனை சிறைப்பிடித்து குரு வம்சத்தின் அரசகுமார் லட்சுமணாவை அவனிடமிருந்து பிரித்து அழைத்துக் கொண்டு வெற்றியுடன் ஹஸ்தினாபுரத்துக்கு திரும்பினார்கள். மகா முனிவரான நாரதர் இச்செய்தியை எது வம்சத்திடம் கூறினார். அவர்கள் மிகுந்த கோபமடைந்து தனியொரு வீரனை 6 வீரர்கள் சூழ்ந்து கொண்டு சிறைபிடித்தது முறையல்ல என்று கண்டனம் செய்து எதிர்குலத்தின் தலைவரான உக்கரசேன மன்னரின் அனுமதியுடன் ஹஸ்தினாபுரத்தை நோக்கி படையெடுத்து செல்ல ஆயத்தமானார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க இன்னொருத்தர். கலியுகத்தில் சிறிய காரணங்களுக்காகவும் மக்கள் ஒருவரை ஒருவர் போர் செய்ய முயல்கிறார்கள் என்பதை அறிந்திருந்த பலராமர் 2 பேரும் அரச வம்சங்களான யது வம்சத்தினம் குரு வம்சத்தினம் தம்முள் சண்டையிடுவதை விரும்பவில்லை. அவர் கூறினார், அவருடன் போர் செய்வதற்கு பதிலாக முதலில் நான் அங்கு சென்று நிலைமையை அறிந்து வருகிறேன். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பிரச்சனையை தீர்க்க முயற்சிக்கலாம். சாம்பனையும் அவரின் மனைவியான லட்சுமணாவையும் விடுவிக்க குருவம்சத்தினை சந்திக்க செய்து போரை தவிர்க்கலாம் என்பது பலராமனின் எண்ணம். எனவே அவர் பண்டிதர்களான பிராமணர்கள் சிலரையும் யது வம்சத்தின் முதியவர்கள் சிலரையும் உடன் அழைத்துக் கொண்டு ஒரு அழகிய ரதத்தில் ஹஸ்தினாபுரம் நோக்கி சென்றார். குரு வம்சத்தினர் சாம்பன் லட்சுமணா திருமணத்திற்கு சம்மதிப்பார்கள், சண்டையை தவிர்க்கலாம் என்று பலராமர் உறுதியாக நம்பினார். கற்றறிந்த பிராமணர்களும் யது வம்சத்தின் முதியவர்களும் உடன் வர பலராமர் ஹஸ்தினாபுரத்துக்கு பயணமானார். அப்போது அவர் தெளிவான ஆகாயத்தில் மின்னும் நட்சத்திரங்களிடையே தோன்றும் பிரகாசமான சந்திரனை போல் காணப்பட்டார். பலராமர் ஹஸ்தினாபுரத்தின் எல்லையை அடைந்த போது நகருக்குள் பிரவேசிக்காமல் வெளியிலிருந்த ஒரு சிறிய பூங்கா இல்லத்தில் தங்கினார். பின்னர் அவர் உத்தவரிடம் குரு வம்சத்தினரை சந்தித்து அவர்கள் போர் செய்ய விரும்புகிறார்களா அல்லது சமரசம் செய்து கொள்வார்களா என்பதை அறிந்து வரும்படி பயணித்தார். விஷ்ணுதேவர், திருதராஷ்டிரன், துரியோதனாச்சாரியர், பலி, துரியோதனன் உட்பட குரு வம்ச தலைவர்கள் பலரை சந்தித்து வணங்கி பலராமர் நகருக்கு வெளியில் வந்து தங்கியிருப்பதை தெரிவித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து யார் வாசிக்கிறீங்க? இங்க பலராமருடைய மேன்மையான குணத்தை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அவருக்கு என்னன்னா, அதாவது சண்டை என்பது தேவையான மட்டும்தான் சண்டை போடணும் அப்படிங்கிற கொள்கை கொண்டவர். மேலும் உறவினர்களுக்குள்ளே சண்டை வருவதை அவர் விரும்பல. அதனால்தான் நீங்க மகாபாரத போர்ல கூட பாத்தீங்கன்னா 2 தரப்புமே என்னுடைய உறவினர்கள் தான், எனக்கு 2 தரப்புமே வேணும், அதாவது துரியோதனனும் வேணும் பாண்டவர்களும் வேண்டும், அதனால எனக்கு 2 தரப்புக்கும் நான் என்னுடைய சப்போர்ட் நான் பண்ண மாட்டேன். ஸோ அந்த சமயத்துல அவர் என்ன பண்றார், அவர் இதுக்கு யாத்திரைக்கு சென்று விடுகிறார், தீர்த்த யாத்திரைக்கு சென்று விடுகிறார் இல்லையா. அந்த சமயத்துல சுத கோஸ்வாமியுடைய தந்தையா இருக்கக்கூடிய அவர் பேர் என்ன, சுத கோஸ்வாமியுடைய தந்தை, அவரை கொன்றுவார் இல்லையா. அவர் உட்காந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பார். பலராமர் வந்தா கூட எழுந்து உட்கார மாட்டார், எழுந்து நிக்க அவரை நமஸ்கரிக்க மாட்டார். ஒரே ஒரு புல்ல எடுத்து அவரை கொன்னுடுவார். அவர் பேர் என்ன, பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. மாதாஜி. ரோமஹர்ஷரா? ரோமார்ஷன். ரோமார்ஷன். சோ ரோமார்ஷனர் கொன்னுடுவார். சோ அதாவது ஆதி குரு அவர் இல்லையா. பலராமா இஸ் ஆதி குரு. சோ நமக்கு ஆன்மீகத்துல நாம முன்னேற்றம் அடையணும்னா பலராமருடைய கருணை நமக்கு கண்டிப்பா தேவை. ஓகே, பலராமருடைய கருணை இல்லாம நம்மளால ஆன்மீகத்துல முன்னேறவே முடியாது. அதனால்தான் ஃபர்ஸ்ட் நித்யானந்த பிரபுவையும் நம்ம வணங்கணும் இல்லையா. சைத்தன்ய மகாபிரபுடைய அனுகிரகம் வேணும்னா நித்யானந்த பிரபு மூலியமா தான் நம்ம போகணும். அதே மாதிரி கிருஷ்ணருடைய அனுகிரகம் வேணும்னா பலராமர் மூலியமா தான் நம்ம போகணும். ஸோ தட்ஸ் ஹவ். இங்க கூட குரு வம்சத்தினருக்கும் எது வம்சத்திற்கும் மத்தியில சண்டை வர்றது அவர் விரும்பல. ஏன்னா 2 தரப்புமே உறவினர்கள். அதனால முதல்ல சமாதானம். அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய முறையை பாருங்க இந்த இடத்துல இல்லையா. டைரக்டா அவங்க வீட்டுக்கு போகாம ஊரு வெளியில இருந்து இல்லையா உத்தவரை அனுப்பி அவங்களுடைய சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சுண்டு
அவங்களுக்கு அந்த சமாதானம் பேசுவதற்கு ஓகேவா இருந்தா போகலாம். இந்த மாதிரி ஒரு அரசியல் தாற்பயத்தை வந்து கண்டிப்பா வந்து பரிபாலிக்கணும். அதை வந்து நம்ம பலராமருடைய செயல்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க பிரபு. குருவம்ச தலைவர்கள் முக்கியமாக திருதராஷ்டிரன் மற்றும் துரியோதனன் பலராமனின் வருகை பற்றி தம் மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். ஏனெனில் பலராமர் குருவம்சரின் நலனை வேண்டுபவர் என்பதை அவர்கள் அறிவார்கள். உத்தவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற குருவம்ச தலைவர்கள் அவரை உடன் அழைத்துக் கொண்டு தகுந்த மரியாதை சின்னங்களுடன் பலராமரை காண அவர் தங்கியிருந்த இடத்துக்கு சென்றார்கள். அவர் பலராமரை வரவேற்று அவரவரின் தகுதிக்கு தகுந்தபடி பசுக்கள், தேன் ஆகியவற்றை செய்யப்பட்ட பண்டுகள், மலர்கள், மாலைகள், வாசனை பொருட்கள் போன்றவற்றை அவருக்கு பரிசாக வழங்கினார்கள். பலராமர் முழுமுதற் கடவுள் என்பதை அவள் அறிந்திருந்ததால் அவரின் உன்னதத்தை மதித்து அவர் முன் மிகுந்த மரியாதையுடன் தலை வணங்கினார்கள். ஒருவரை ஒருவர் வரவேற்று நலம் விசாரித்து மரியாதைகளை பரிமாறிய பின் பலராமர் கம்பீரமான குரலில் மிகுந்த பொறுமையுடன் தன் கருத்துக்களை அவர்களின் முன் சமர்ப்பித்தார். அன்பார்ந்த நண்பர்களே, இப்போது நான் வல்லமை மிக்க அரசனான உக்கிரசேனன் மன்னரின் கட்டளைப்படி அவரின் தூதனாக உங்களிடம் வந்துள்ளேன். அவரின் கட்டளை மிகுந்த கவனத்துடன் கேட்பீர்களாக. ஒரு கணமும் தாமதிக்காமல் அவரின் கட்டளை நிறைவேற்றுவீர்களாக. தினையாக இருந்த சாம்பனை நீங்கள் ஒன்று கூடி முறையின்றி தாக்கி சிறைப்பிடித்திருப்பதை உக்கிரசேனன் மன்னர் அறிவார். இதை அறிந்ததும் நாங்கள் பதற்றப்படாமல் இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நாம் நெருங்கிய உறவினர்கள் என்பதே. நமக்கிடையேயான நல்லுறவு முறியலாகாது என்பது என் கருத்து. அனாவசியமாக சண்டையிட்டுக் கொள்ளாமல் நம் நட்பை நாம் காப்பாற்ற வேண்டும். எனவே தயவு செய்து சாம்பனை உடனே விடுவித்து அவனையும் அவனின் மனைவியான லட்சுமணாவையும் என் முன் கொண்டு வாருங்கள். பலராமர் அதிகாரமான தொனியில் இடமாகவும் வீரத்துடன் உயர்நிலையிலிருந்து பேசிய குருவம்சர் தலைவர் ரசிக்கவில்லை. அவர்கள் பதற்றமடைந்த மிகுந்த கோபத்துடன் கூறினார்கள், நீங்கள் இப்படி பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் கலியுகத்திற்கு பொருத்தமாக உள்ளது. இல்லாவிடில் பலராமர் இப்படி கடுமையாக பேசுவாரா? பலராமர் சொற்களும் தொனியும் எங்களை அவமதிப்பதாக உள்ளன. கலியின் பிரபாவத்தால் காலில் அணியப்பட்ட வேண்டிய பாதுகைகள் தலையில் கிரீடத்தின் இடத்தை அடைய விரும்புகின்றன போலும். நாங்கள் எதுவும் குணத்துடன் திருமணம் மூலம் சம்பந்தம் கொண்டுள்ளவர்கள். இது சம்பந்தமாக அவர்கள் எங்களுடன் வந்து வசிக்கவும் விருந்துணவும் உறங்கவும் உரிமை பெற்றிருக்கிறார்கள். இந்த உரிமையை அவர்கள் இப்போது துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். எங்கள் ராஜ்யத்தின் ஒரு பகுதியை அவர்கள் ஆளட்டும் என்று நாங்கள் பிரித்து கொடுத்ததற்கு முன் அவர்கள் எவ்வித அந்தஸ்தும் இல்லாமல் இருந்தார்கள். இப்போது அவர்கள் எங்களை கட்டளையிட முயற்சித்தார்கள். சாமரம், விசிறி, சங்கு, வெண்குடை, கிரீடம், சிம்மாசனம் போன்ற அரச சின்னங்கள் நாங்கள் எது வம்சத்திற்கு அனுமதிக்கிறோம். எங்கள் முன்னிலையில் அவற்றை பயன்படுத்தும் உரிமை அவளுக்கு இல்லை. இப்போது எங்களை எதிர்க்கும் துணிச்சல் அவளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களின் செருக்கை இனியும் நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. அவர்கள் அரச சின்னங்களை உபயோகிப்பதையும் நாங்கள் இனி அனுமதியோம். இவற்றை அவரிடமிருந்து பறித்து விடுவது நல்லது. பாம்புக்கு பால் வளர்த்தால் அது பாம்பின் விஷயத்தை அதிகமாக்கவே உதவும். எது வம்சத்தினர் இப்போது உண்ட வீட்டுக்கு இரண்டாகம் செய்கிறார்கள். நமது கொடையாலும் கருணையாலும் அவள் இப்போது செழிப்புடன் வாழ்கிறார்கள். எனினும் வெட்கமின்றி நம்மை அடக்கி ஆள பார்க்கிறார்கள். இவையெல்லாம் மிகவும் வருந்தத்தக்க செயல்கள். பீஷ்ம, துரோணாச்சியார், ஆரியர், அர்ஜுனன் போன்ற குருவம்சத்தினர் அனுமதித்தாலின்றி உலகில் யாரும் எதையும் அனுபவிக்க முடியாது. சிங்கத்தின் முன் ஆடு வாழ முடியாது போல நமது ஒப்புதல் இல்லாமல் இந்திரனின் தலைமையிலான தேவர்களும் கூட வாழ்வில் எதையும் அனுபவிக்க இயலாத போது சாதாரண மனிதர்களை பற்றி என்ன கூறுவது? ஐஸ்வர்யம், நாடு, அரச அந்தஸ்து, பாரம்பரியம், மாவீரர்கள், உயர்ந்த குடும்பங்கள், பரந்த சாம்ராஜ்யம் ஆகியவற்றை பெற்றிருந்த குருவம்சத்தினரே உண்மையில் செருக்குற்றிருந்தார்கள். அவர்கள் நாகரிக சமுதாயங்களை கடைபிடிக்காமல் பலராமனின் முன்னிலையில் எது வம்சத்தினை பழிக்க
பழித்து பேசினார்கள். இவ்வாறு மரியாதையின்றி பேசிவிட்டு இவர்கள் அஸ்தினாபுரம் திரும்பினார்கள். ஹரே கிருஷ்ணா மாதன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்க பலராமர் சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. அவர் எங்கேயும் செருக்கா பேசல. ஆனா அவர் வந்து எப்பவுமே ஸ்ட்ரிக்டா வந்து இருப்பார். ஈவன் நிறைய டீலிங்ஸ்ல பண்ணும்பொழுது கிருஷ்ணர் ஏன் இப்படி செய்யறார் அப்படிங்கிறது வந்து உத்தவர் எப்பவுமே கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பார் இல்லையா? கடைசியில நம்ம 11வது காண்டம் படிக்கிறதுக்கு இறைவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் நமக்கு. சோ அந்த காண்டத்துல வந்து இருவருக்கு மத்தியில நடக்கக்கூடிய உரையாடல் தான் அந்த காண்டமே, 11வது காண்டம். முன்னுக்கு பிறன் முரணாகவே இருக்கும் எல்லா செயல்களுமே. ஆனா அதற்கு வந்து பகவான் வந்து அழகா விளக்கம் கொடுப்பார் உத்தவருக்கு இல்லையா? ஆனா பலராமர் அப்படி கிடையாது. வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். அவர் வந்து எதையுமே வந்து அதாவது என்ன சமயோஜித புத்தி மாதிரி எல்லாம் அவர் யோசிக்க மாட்டார். பட் இஸ் வெரி வெரி, அதாவது நல்ல என்னது சொல்லுவாங்க, சூக்ஷ்மமான இதெல்லாமே அவருக்கு நல்லாவே தெரிஞ்சாலும் அவர் எல்லாமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான் இல்லையா? அந்த ஒரு நிலையில இருந்தா இங்க பேசுறாரு. ஒருத்தரை வந்து நம்ம வந்து தாக்குவதற்கு அத்தனை பேர் சேர்ந்து அவனை தாக்கி இருக்க கூடாது. தட் இஸ் அ ரைட் திங். அது கண்டிப்பா கேட்கணும் இல்லையா? இன்றைக்கு நாம கேட்கலன்னா நாளைக்கு இதே மாதிரிதான் தொடரும். அதே மாதிரி செயல் எப்ப நடந்தது சொல்லுங்க? அபிமன்யனுடைய மரணம் போதுதான் நடந்தது இல்லையா? மகாபாரத போர்ல எல்லாருமே சேர்ந்துதான் அபிமன்யுவை வந்து தாக்குனாங்க இல்லையா? சோ ஒருத்தன் ஆனாலும் அவன் கடைசி வரைக்குமே சமாளிச்சான் இல்லையா? சோ அந்த மாதிரி அபிமன்யு, இந்த சாம்பன் கூட வந்து ஐ திங்க் அவனும் போர்ல வந்து மரணம் அடைகிறான் என்று நினைக்கிறேன். இது நம்ம மகாபாரதத்துல கேட்ட மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். ஆனா கரெக்டா தெரியாது, ஸ்பெகுலேஷன் பண்ண வேண்டாம் நம்ம. ஆனா அபிமன்யு வந்து ஒரே, அதாவது ஒருத்தர் அவன் ஒருத்தனே, ஆனா அந்த சக்கரவியூகத்துல போயிட்டு அவன் வந்து வெளியில வர முடியாத ஒரு நிலை வரும் பொழுது அவனை சுற்றி எல்லாருமே வந்து அவனை வந்து தாக்கிண்டே இருக்காங்க இல்லையா? பாண்டவர்களால ஒண்ணுமே செய்ய முடியல அன்னைக்கு. எல்லாருமே அவனை தாக்கி தாக்கி கடைசியில கர்ணன் வந்து இவ்வளவு இம்சை அந்த ஜீவனுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவனை வந்து அவனுக்கு மரணம் கொடுக்கறதே பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வெளியில இருந்து யுதிஷ்டர் வந்து கத்தும் பொழுது அந்த மரணத்தை வந்து கொடுத்தவன் வந்து கர்ணன் தான் இல்லையா? ஏன்னா இன்னும் இருந்து, அதாவது நம்ம மிருகாரி கதையை கேட்கும் பொழுது ஒரு ஜீவனை வந்து கொல்றது பெட்டர், எதை விட கொஞ்சம் கொஞ்சமா கொல்றதை விட கொஞ்சம், அதாவது ஒரேடியா கொல்றதே பெட்டர் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து. ஏன்னா அது இன்னும் பெரிய பாவம் அது அப்படின்ட்டு சொல்லும் பொழுது மிருகாரி எப்படி விட்டுட்டார் இல்லையா? ஆனா இந்த இடத்துல கர்ணன் வந்து அந்த ஒரு செயலை வந்து செய்யும். ஏன்னா தன்னுடைய தமையனுடைய மகன் என்பது அவனுக்கு தெரியும் இல்லையா? அதனால இங்க பலராமர் இவ்வாறு பேசியதற்கு இவங்க என்ன எப்படி பேசலாம் அப்படிங்கிற ஒரு இது அப்படின்னா இவங்க ஒரு சிற்றரசு அப்படின்னு நினைக்கிறாங்க. யார? அதாவது எது வம்சத்தினரை வந்து ஒரு சிற்றரசாக நினைக்கிறாங்க. ஏன்னா குரு வம்சம் தான் வந்து இந்த பரதகண்டம் முழுவதுமே ஆண்டுன்றது ஆக்சுவலி. அதனால நமக்கு கிட்ட, அதாவது ஒரு சிற்றரசுக்கு என்னென்ன சலுகைகள் உண்டு, அவங்க என்னெல்லாம் உபயோகப்படுத்தலாம், அதாவது பேரரசு முன்னாடி எதெல்லாம் அவங்க உபயோகப்படுத்தலாம், சின்னங்கள் உபயோகப்படுத்தலாம், இதெல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு நம்ம எப்படி சாசனம் எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அரசு சாசனம் மாதிரி அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. சோ இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளையே அவங்க வந்து மிஞ்சி பேசுறாங்க. ஆனா இவங்களுடைய தவறுகளை அவங்க உணரல. இந்த இடத்துல அவங்களுடைய அஜ்ஞானம் தான் வெளிப்படுது இல்லையா? யாருடைய அஜ்ஞானம்? குரு வம்சத்தினுடைய. இங்க யார் போயிருக்கிறது? அங்க திருதராஷ்டிரம் போயிருக்கான், துரியோதனன் போயிருக்கான். இவங்க எல்லாருமே வந்து அடர்ந்த அஜ்ஞானம் தான். துரியோதனன் அவருடைய தந்தையை காட்டிலும் அஜ்ஞானம் அவன். சோ அப்படி இருந்த பட்சத்துல அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் ஏற்கனவே அவனுக்கு அகங்காரம் ஜாஸ்தி இல்லையா? அந்த அகங்காரத்தினால எவ்வளவு பேச்சு இல்லையா? பாம்போட கம்பேர் பண்ணியாச்சு. இப்படி எல்லாம் பேசணும் பொழுது அதை பேசிவிட்டு மரியாதை இல்லாம பேசிட்டு அந்த இடத்தை விட்டு செல்கிறார்கள். இது எல்லாமே யாரு பொறுமையா கேட்டுக்கிறது? பலராமர் கேட்டுக்கொள்கிறார். எஸ், அடுத்து யாராவது வாசி. ஜெயந்தி மாதாஜி கலாவதி வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க, யாரு வேணாலும் வாசிங்க. பலராமர் பரசுகளின் அவதூற்றை பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தாலும் உள்ளூர அவர் கோபத்தால் கொதித்து கொண்டிருந்தார். பழிவாங்கும் எண்ணம் அவரில் ஓங்கிய போது உடல் படபடத்தது. அப்போது அவரை காண பயங்கரமாக இருந்தது. மிகவும் உரத்த குரலில் சிரித்தபடி அவர் கூறினார், குடும்பம், செல்வம், அழகு, இக உலக முன்னேற்றம் ஆகியவை காரணமாக கர்வம் கொண்டிருப்பவன் அதோடு திருப்தியடைந்து அமைதியாக வாழாமல் எல்லோரையும் எதிர்க்க முற்படுகிறான்.
இப்படிப்பட்டவனிடம் நன்னடத்தை மற்றும் அமைதி பற்றி பேசி பயனில்லை. அவனை தண்டிப்பதற்கான வழிகளை பற்றி யோசிக்க வேண்டும். பொதுவாக உலக ரீதியில் செல்வங்களை அதிகமாக வாழ்வது பற்றி பேசுவதில் பயனில்லை. மிருகங்களை தடியின் உதவியால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். குருவம்சத்தினரின் அகந்தையை பாருங்கள். கிருஷ்ணரும் யதுகுலத்தின் மற்றவர்களும் கோபமடைந்திருந்தும் அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்று நான் விரும்பினேன். அவர்கள் குருக்களின் ராஜ்யம் முழுவதிலும் தாக்குதல் நடத்த விரும்பினார்கள். ஆனால் நான் அவர்களை சமாதானப்படுத்தி போரில்லாமல் ஒப்பந்தம் ஏற்படுவதற்காக சிரமம் எடுத்துக்கொண்டு இங்கு வந்தேன். எனினும் இந்த அயோக்கியர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் போரை விரும்புகிறார்கள், சமாதானமான முடிவை அல்ல என்பது தெளிவாக தெரிகிறது. அவர்கள் கர்வம் கொண்டு என்னையும் யதுவம்சத்தினரையும் இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். தேவராஜனான இந்திரனும் யதுவம்சத்தினரின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறான். போஜர்கள், ரிஷ்ணிகள், அந்தகர்கள், யாதவர்கள் ஆகியோரின் தலைவனான உக்கிரசேன மன்னரை ஒரு சிறு படைத்தலைவன் என்பதா? அவர்களின் முடிவு ஆச்சரியத்தை அளிக்கிறது. இந்திரனும் பணியும் உக்கிரசேன மன்னனுக்கு பணிய மறுக்கிறார்கள். யதுவம்சத்தினரின் மேன்மையை எண்ணி பாருங்கள். அவர்கள் தேவசபையையும் பாரிஜாத மரத்தையும் தங்கள் வலிமையால் வென்றுள்ளார்கள். அப்படிப்பட்டவர்கள் கௌரவர்களுக்கு கட்டளையிட தகுதியற்றவர்களா? முதற் கடவுளான ஸ்ரீகிருஷ்ணர் கூட சிம்மாசனத்தில் அமர்ந்து கட்டளையிட தகுதியற்றவர் என்று அவர்கள் எண்ணுகிறார்களா? அப்படி எண்ணுவதாயிருந்தால் அவர்களுக்கு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டியது அவசியமே. அரசு சின்னங்களான சாமரம், வெண்குடை, சிம்மாசனம் ஆகியவற்றை யதுவம்சத்தினர் உபயோகிக்க கூடாது என்று அவர்கள் கருதுகிறார்கள். அப்படியானால் பிரபஞ்சம் முழுவதையும் படைத்தவரும் லக்குமியின் கணவருமான பகவான் கிருஷ்ணரும் இச்சின்னங்களை உபயோகிக்கல் ஆகாதா? கிருஷ்ணரின் பாத கமலங்களின் தூசியை தேவர்கள் வணங்குகிறார்கள். உலகம் முழுவதையும் தன் நீரால் நிரப்பும் கங்கை நதி கிருஷ்ணரின் பாத கமலங்களிலிருந்து புறப்படுவதால் அந்நதியின் கரைகளில் யாத்ரீகர்கள் நாடும் புண்ணிய தலங்கள் தோன்றியுள்ளன. கிரகங்களின் அதிபதிகளான தேவர்கள் பகவான் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் கிரீடங்களில் கிருஷ்ணரின் பாத தூளி படுவதை தம் பாக்கியமாக கருதுகிறார்கள். உயர் நிலையில் உள்ள தேவர்களான பிரம்மதேவரும் பரமசிவனும் லக்ஷ்மி தேவியும் நானும் கூட கிருஷ்ணரின் முழுமையான ஆன்மீக பகுதிகளே. என்றாலும் அரச சிம்மாசனத்தில் அமர்ந்து அரசு சின்னங்களை உபயோகிக்கும் உரிமை அவருக்கு இல்லை என்று கௌரவர்கள் எண்ணுகிறார்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிங்க நெக்ஸ்ட். மாதாஜி, இவர்கள் யதுவம்சத்தினர்களை பாதுகைகளாகவும் தங்களை கிரீடங்களாகவும் கருதுவது எவ்வளவு மடமை! குருவம்சத்தினர் செல்வ செருக்கினால் மதியிழக்கிறார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. அவர்கள் ஒவ்வொரு கூற்றும் பைத்தியகாரமாக இருக்கிறது. அவர்களை உடனடியாக தண்டித்து அவர்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும். நாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது தவறாகும். எனவே உலகில் எங்கும் குருவம்சத்தினர் அடையாளம் இல்லாமல் இன்றே அவர்களை நிர்மூலமாக்குகிறேன். பலராமர் இவ்வாறு பேசிய போது அவர் பிரபஞ்சம் முழுவதையும் எரித்து சாம்பலாக்கி விடுவார் போல குரோதத்துடன் காணப்பட்டார். அவர் நிதானமாக எழுந்து நின்று தன் ஹலாயுதத்தால் தரையில் அடித்தார். அப்போது ஹஸ்தினாபுர நகரம் பூமியிலிருந்து துண்டிக்கப்பட்டது. பலராமர் அந்நகரை கங்கை நதியை நோக்கி இழுத்துச் சென்றார். இதனால் ஹஸ்தினாபுர நகரம் முழுவதும் அதிர்ச்சி ஏற்பட்டது. பூகம்பம் போல் உண்டான அந்த அதிர்வில் ஹஸ்தினாபுரம் நொறுங்கிவிடும் போல் தோன்றியது. நகரம் கங்கை நதியினுள் விழுந்து மூழ்கிவிடும். தவறு வாயில் இருந்ததை கண்ட மக்கள் ஓலமிடுவதை கேட்ட குருவம்சத்தினர் நேரவிருக்கும் அபாயத்தை உணர்ந்து அறிவு பெற்றார்கள். மேலும் ஒரு கணம் தாமதிக்காமல் அவர்கள் தம் மகளான லட்சுமணாவையும் சாம்பனையும் அழைத்து
கொண்டு அவ்விருவரையும் முன்னிலையில் வைத்தபடி பலராமனின் முன்பு வந்து கைகூப்பி முழுமுதற் கடவுளிடம் மன்னிப்பு வேண்டி பிரார்த்தித்தார்கள். நல்லறிவுடன் அவர்கள் பேசினார்கள். பலராம பிரபுவே, நீர் இன்பங்களின் உறைவிடம், பிரபஞ்சம் முழுவதையும் நிலைநிறுத்தி காப்பாற்றப்படுபவர் நீர். துரதிர்ஷ்டவசமாக உமது அபார சக்திகளை நாங்கள் அறியாமல் இருந்தோம். அன்பான பிரபுவே, தாங்கள் மிகவும் மூடத்தனமாக நடந்து கொண்டோம், அறிவு குழம்பி போயிருந்தோம். இப்போது உமது மன்னிப்பை நாடி உம்மிடம் வந்திருக்கிறோம். தயவு செய்து எங்களை மன்னிப்பீராக. நீரே மூலகர்த்தா, பரிபாலிப்பவர், அளிப்பவர். என்றாலும் உமது நிலையை பரமமானது. எல்லாம் வல்ல பகவானே, மகாமுனிவர்கள் உம்மை புகழ்ந்து பேசுகிறார்கள். நீர் மூல சூத்ததாரி, உலகிலுள்ளோர் எல்லாம் உமது கைப்பொம்மைகள். எல்லையற்றவரே, எல்லாம் உம் பிடியில் உள்ளது. குழந்தை விளையாடுவது போல பிரபஞ்சம் முழுவதும் உம் தலையின் மேல் சுமந்து நிற்கிறீர். ஒளி காலத்தில் பிரபஞ்சம் தோற்றம் முழுவதையும் உம்முள் அடக்கிக் கொள்கிறீர். அப்போது மகாவிஷ்ணுவாக நீர் மட்டும் எஞ்சி நிற்கிறீர். அன்பார்ந்த பகவானே, பிரபஞ்சத்தை காப்பாற்றுவதற்காக நீர் உமது பரமான உடலில் தோன்றியுள்ளீர். நீர் கோபத்துக்கும் பகைமைக்கும் அப்பாற்பட்டவர். நீர் எது செய்தாலும் அது தண்டனை இருந்தாலும் பிரபஞ்சம் முழுவதற்கும் நன்மை பயப்பதாகவே அமையும். நீர் அழிவற்ற முழுமுதற் கடவுள், எல்லா சக்திகளுக்கும் சிறப்புகளுக்கும் நிறைந்தவர். உமக்கு நாங்கள் எங்கள் பணிவு கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறோம். எண்ணற்ற பிரபஞ்சங்களை படைத்தவரே, தாங்கள் மீண்டும் மீண்டும் உம் திருவடிகளில் விழுந்து வணங்குகிறோம். இப்போது நாங்கள் உம்மிடம் முற்றிலுமாக சரணடைந்துள்ளோம். எனவே எங்களிடம் கருணை கூர்ந்து எங்களை காப்பாற்றுவீராக. இவ்வாறு பிதாமகரான பீஷ்மர் முதல் துரியோதனன் மற்றும் அர்ஜுனன் வரையிலான குருவம்சத்தினர் வணங்கி பிரார்த்தித்த பின் முழுமுதற் கடவுளாகிய பலராமர் உள்ளம் இலகியவராய் அஞ்ச வேண்டாம் என்று அவர்களுக்கு அபயம் அளித்தார். திருமணத்துக்கு திருமணத்துக்கு முன் மணமகள் மற்றும் மணமகளை சார்ந்தவர்களிடையே போர் மூழ்வது சத்துருகளிடையே வழக்கமாய் இருந்து வந்தது. சாம்பன் பலவந்தமாக லக்ஷ்மணாவை கடத்தி சென்ற போதிலும் அவன் அவளுக்கு தகுந்த கணவன் என்பதை கண்டு கௌரவர்கள் திருப்தி அடைந்தார்கள். எனினும் அவனின் பலத்தை பரிசோதிப்பதற்காக அவனுடன் போரிட்டார்கள். யதுவம்சத்தினர் கௌரவரிடமிருந்து சாம்பனை மீட்க முடிவு செய்த போது பிரச்சனையை தீர்க்க முன்வந்த பலராமர் சக்தி வாய்ந்த சத்திரியர் என்ற முறையில் சாம்பனை விடுவிக்கும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். இதனால் தமக்கு அவமானம் ஏற்பட்டதாக கருதி கௌரவ பிரபு பலராமனின் பலத்தை பரீட்சை செய்ய விரும்பினார்கள். அவர் தமது எண்ணத்திற்கரிய சக்தியை வெளிப்படுத்துவதை காண அவர்கள் விரும்பினார்கள் போலும். பின்னர் மிக்க மகிழ்ச்சியுடன் அவர்கள் தங்கள் மகளான லக்ஷ்மணாவை சாம்பனிடம் ஒப்படைத்தார்கள். இவ்வாறு பிரச்சனை சுமூகமாக தீர்ந்தது. தன் மகளான லக்ஷ்மணாவிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்த துரியோதனன் அவளின் திருமணத்தை வெகு விமர்சையாக நடத்தினான். அவளுக்கு சீதனமாக ஒவ்வொன்றும் 60 வயதுக்கு குறையாததுதான் 12,000 ஆணைகளையும் 10,000 நேர்த்தியான குதிரைகளும் 6,000 ரதங்களையும் 1000 பணிப்பெண்களையும் அளித்தான். யதுவம்ச சிரேஷ்டரான பலராமர் மணமகன் சாம்பன் பொறுப்பாளர் என்ற முறையில் சீதன பொருட்களை மிக்க மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். கௌரவர்கள் தமக்களித்த மரியாதையால் திருப்தியுற்ற பிரபு பலராமர் முதுமண தம்பதியருடன் தலைநகரமான துவாரகை நோக்கி புறப்பட்டார். பலராம பிரபு வெற்றிகரமாக துவாரகையை அடைந்த போது அவரின் சிறந்த பக்தர்களும் நண்பர்களுமான நகரவாசிகள் அவரை வரவேற்றார்கள். அவர்கள் எல்லோரும் கூடிய போது திருமணம் பற்றி செய்திகளை பலராமர் அவர்களுக்கு விவரித்து கூறினார். ஹஸ்தினாபுர நகரம் அதிர்ந்ததை பற்றி அவர்கள் கேட்டு ஆச்சரியமடைந்தார்கள். சுகதேவ கோஸ்வாமி கூறுவதிலிருந்து ஹஸ்தினாபுரம் தற்போதைய புதுடில்லி என்பதும் அதில் ஓடும் இப்போதைய நதியான யமுனா அப்போது கங்கை என்றும் அழைக்கப்பட்டது என்பதும் தெளிவாகிறது. ஜீவகோஸ்வாமி போன்ற அறிஞர்கள் கூறுவதிலிருந்து கங்கையும் யமுனையும் வெவ்வேறு வழிகளில் சென்று ஒரே நதியின் பெயர்களில் என்பது தெரிய வருகிறது. ஹஸ்தினாபுரத்திலிருந்து விருந்தாவன பகுதியின் வழி சென்ற கிளை யமுனை என்றும் அழைக்கப்பட்டது. அங்கு கிருஷ்ணர் தம பரமமான லீலைகளை நிகழ்த்தினார். யமுனையை நோக்கி சரியும் ஹஸ்தினாபுரம் பகுதி மழைக்காலத்தில் வெள்ளத்தால் நிரம்பும் போது அந்நகரை பலராமர் கங்கையில் மூழ்கடிப்பதாக அச்சுறுத்தியது நினைவுக்கு வருகிறது. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணா என்னும் நூலின் 68ஆம் அத்தியாயமான சாம்பனின் திருமணம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ரொம்ப அழகான விளக்க உரை. இதுல நம்ம பார்க்க வேண்டியது, அஜ்ஞானத்தால் வந்து யாருடைய வார்த்தைகள், துரியோதனன் தரப்பில் இருந்த வார்த்தைகள் வந்து ஏற்றுக்கொள்ளும்படியா இல்லை. ஆனா பின்னாடி வரக்கூடிய அந்த விளக்க உரையில பார்க்கும் பொழுது சாம்பனோட அத்தனை பேர் போர் புரிஞ்சது அவனுடைய வலிமையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், இங்கே பலராமருடைய உன்னதமான நிலை இல்லையா, அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை வந்து அவர்கள் வந்து தெரிந்து கொள்வதற்காகவும் தான் அப்படி பேசியதாக இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலே வந்து அவங்க வந்து, அதாவது ஆப்புலன்ஸ்னா அந்த இது நல்ல செல்வ செழிப்புல இருக்கிறதுனால அந்த அகம்பாவம் என்பது குரு வம்சத்தினருக்கு உண்டு இல்லையா. ஏன்னா விசித்திர வீரியன் காலத்துல இருந்தே நம்ம பார்க்கணும். அதை நம்ம எடுத்துட்டோம்னாக்கா, விசித்திர வீரியன் வந்து எல்லா இடத்துலயுமே போய் தவறுகள் இழைத்து கொண்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு என்ன அகம்பாவம்னா, தன்னிடத்தில் வந்து செல்வம் உண்டு, தன்னை எப்பொழுதுமே ரட்சிக்கக்கூடிய ஒரு அண்ணன் உண்டு, பீஷ்மர் உண்டு அப்படிங்கிற ஒரு இதனால வந்து அவன் தவறு இழைத்து கொண்டே இருப்பான். சோ இவன் எங்கெல்லாம் மாட்டிக்கிறானோ அங்கெல்லாம் போயிட்டு இவர் வந்து அதாவது வெற்றி கொண்டு அவனை வந்து அழைச்சிட்டு வருவார். யாரு? பீஷ்மர். சோ அந்த அகம்பாவம் என்பது அந்த ரத்தத்திலேயே வந்து ஊறி போன ஒன்றுதான். அதனாலதான் கொஞ்சனா மிஞ்சுவாங்க, மிஞ்சினா கொஞ்சுவாங்க, அந்த மாதிரி டைப். யாரு? குரு வம்சத்தினர். சோ இப்போ அவர்கள் பேசிய விதம், இவர் ஸ்ட்ரிக்டா தான் சொன்னார், அவர் ஒன்னும் அகம்பாவமா பேசல. ஆனா அது அவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். சோ தவறாக புரிந்து கொண்டு அவர்கள் வந்து இவருடைய நிலையை வந்து கீழான நிலை என்றதை வந்து அவங்க வந்து அவங்களுடைய, அதாவது பௌதீக கண்ணோட்டத்துல இருந்து அவங்க நோக்கி எடுத்துரைக்கிறார்கள். உடனே பலராமருக்கு பயங்கர கோபம் வருது இல்லையா. சோ அவங்க முன்னாடி அவர் வந்து காட்டல. ஆனா அவங்க போன பிறகு அவர் என்ன செய்தார்? அவருடைய கையில இருந்த கதை இல்லையா, அத வந்து பூமி அடிச்சப்ப அது அதிர்ந்தது, அஸ்தினாபுரமே வந்து ஆடியதாக. அந்த அப்புறமா அவர்கிட்ட வேற என்ன இருக்கும், அந்த என்ன சொல்லுவாங்க, அது ஆக்சன் சொல்லுவாங்கல்ல, அது பேர் என்னது, உழறுமை, ஏர் உழற மாதிரி இருக்கும், அது என்னது மாதாஜி? கலப்பை. அந்த அந்த இதை வச்சு என்ன பண்றாரு, அஸ்தினாபுரத்தையும் இழுக்கிற மாதிரி செஞ்சிருக்காரு. சோ அதை கண்டு ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க, பதட்டம் அடைகிறாங்க. அதுக்கப்புறம் பீஷ்மர் முதல் கொண்டு எல்லாருமே வந்து பலராமர் வந்து சந்திக்கிறாங்க. அப்போ அந்த பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் ரொம்ப அழகான வார்த்தைகள் இல்லையா. நீர் இன்பங்களின் உறைவிடம். இது ஆக்சுவலி பலராமர் யாரு? கிருஷ்ணருடைய முதல் விரிவங்கம். அதனால கிருஷ்ணர் வேறு, பலராமர் வேறு கிடையாது. பலராமர் வந்து கிருஷ்ணருடைய, அதாவது ஆன்மீக ஆற்றல், ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இல்லையா. வெறுமனே ஆன்மீக ஆற்றல் தான் வந்து பலராமர். அதனால இவரை புகழ்ந்தால் என்ன, கிருஷ்ணரை புகழ்ந்தால் என்ன, எல்லாமே ஒன்றுதான் இல்லையா. சோ ஆதி குரு அவரே. நீர் இன்பங்களின் உறைவிடம், மேலும் இந்த பிரபஞ்சங்களை வந்து தாங்கின்னு இருக்கிறவரே அவர்தான் இல்லையா. சோ ஆதிசேஷனாக அவர்தான் இந்த 14 லோகங்களையுமே அவர்தான் தாங்கியிருக்கார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாங்கள் மிகவும் மூடத்தனமாக நடந்து கொண்டோம். கரெக்டா சொல்லிட்டாங்க அவங்களுடைய நிலை இல்லையா. சோ அறிவு குழம்பி போயிருந்தோம், இப்பொழுது உங்களுடைய மன்னிப்பை நாடி வந்திருக்கோம், உங்ககிட்ட வந்திருக்கோம். ஏன்னா மக்களுடைய கூக்குரல் கேட்ட பிறகு இது என்ன நடக்க போகுதுன்ற பயம் வந்த பிறகு, அதாவது முடிஞ்சா காலை பிடிச்சுக்கிறது, முடியலன்னா தலையை பிடிச்சுக்கிறது, அந்த நிலைதான் இவங்களது. நீரே மூலகர்த்தா அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அவரால்தான் அவர் வந்து ஆதி தெய்வம் என்பதும் தெரியும். சோ அவர் தான் இந்த 14 லோகங்களையுமே வந்து தாங்கின்னு இருக்கார் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும் இல்லையா. எப்படி அவர் மீது சயனித்திருக்கிறார் இல்லையா. யாரு? மகாவிஷ்ணு, கர்ப்போத கஷாய விஷ்ணு. அவருடைய நாபியில தான் வந்து அந்த நாபியில வரக்கூடிய அந்த கமலத்தினுடைய தன்ல தான் 14 லோகங்கள் அப்படின்னா அவர் தான் தாங்கின்னு இருக்கார் இல்லையா. சோ பரிபாலிப்பவர், அழிப்பவர் என்றாலும் உமது நிலை பரமமானது அப்படின்னா நித்தியமானது, எக்காலத்திலுமே மாற்றம் கிடையாது என்று அர்த்தம். எல்லாம் வல்ல பகவானே, மகாமுனிவர்கள் உம்மை புகழ்ந்து பேசுகிறார்கள். இப்பதான் தெரியறது அவருடைய புகழ் பேசுறது. நீர் மூல சூத்திரதாரி, உலகில் உள்ளவர் எல்லாம் உமது கை பொம்மைகள். பகவானுடைய கைகள்ல நாம் எல்லாருமே பொம்மைகள் தான் இல்லையா. பொம்மலாட்டம் மாதிரிதான். பொம்மலாட்டத்துல அவர் எப்படிலாம் நம்மளை ஆட்டி வைக்கிறாரோ அப்படியெல்லாம் நாம ஆடிண்டேதான் இருக்க போறோம். ஊழி காலத்தில் உமது தலையில் மேல் சுமந்து நிற்கிறீர் இல்லையா. சோ எல்லா ஊழி காலத்தில் வந்து பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் உமக்குள்ள அடங்கி கொள்கிறது. எப்படின்னா சோ அந்த தாமரை மலர் வந்து அப்படியே வந்து அவருடைய, அதாவது கர்ப்போத கஷாய விஷ்ணுவுக்குள்ளேயே அடங்கிவிடும் இல்லையா. பகவான் சயனித்து கொண்டிருப்பார். சோ அப்படி இது எல்லாமே உங்களுக்குள்ள வந்து அடங்கிவிடும்.
அன்பார்ந்த பகவானே, பிரபஞ்சத்தை காப்பாற்றுவதற்காக நீர் உமது பரமமான உடலில் வந்து தோன்றியுள்ளீர். அப்படின்னா நித்தியமான உடல், எப்பொழுதுமே இருக்கக்கூடிய உடல்ல தோன்றி இருக்கிறீர்கள். நீர் எது செய்தாலும் அது தண்டனை அளிப்பதா இருந்தாலும் பிரபஞ்சம் முழுவதும் நன்மை பயப்பதற்காகவே அமையும் அப்படின்னா அவருடைய நல்ல எண்ணத்தை வந்து நாம இந்த இடத்துல வந்து சுட்டி காட்டுறாங்க. பலராமர் எப்பவுமே அப்படிதான். சோ கிருஷ்ணர் வந்து அவர் என்னைக்குமே அவருடைய கிருஷ்ண அம்சத்துல வந்து எப்பவுமே அவர் பண்ணது கிடையாது. விஷ்ணு தத்துவத்தில் தான் அவர் எல்லாமே தண்டனைகள் கொடுத்திருக்காரு. சோ பலராமரும் அதே சுபாவம் தான். நீங்க எங்கேயாவது விருந்தாவனத்துல இதுல லீலைகள்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து என்னைக்குமே வந்து அந்த அம்சத்துல செய்தது கிடையாது. ஆனா அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு தத்துவங்கள் தான் அசுரர்களை எல்லாமே வதைக்கிறது. சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். நீர் அழிவற்ற முழுமுதற் கடவுள், எல்லா சக்திகளும் சிறப்புகளும் நிறைந்தவர். உமக்கு நாங்கள் எங்கள் பணிவு கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறோம். இதை முதல்லயே நம்ம செய்திருக்கலாம் இல்லையா? அவர் அவ்வளவு பவர் காட்டின பிறகுதான் நம்ம செய்யணுமா என்ன, இல்லையா? சோ நீங்க இப்பொழுது நாங்கள் உங்களிடம் முற்றிலும் சரணடைந்துள்ளோம். எனவே எங்களிடம் கருணை கூர்ந்து எங்களை காப்பாற்றுவீராக. ஒரு முறை சத்தியனுடைய தர்மம் என்ன? அதாவது நேருக்கு நேர் நின்றா போர் புரிவாங்க. அதே வந்து அடைக்கலம் என்று வந்து விட்டா அவங்கள வந்து கண்டிப்பா வந்து கொல்ல மாட்டாங்க, அவங்கள வந்து எதிர்த்து நிக்கவும் மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஷெல்டர் கொடுப்பாங்க. அந்த சுபாவத்தை வந்து பலராமர் இந்த இடத்துல கொடுத்தார். அதுக்கப்புறம் லக்ஷ்மணாவையும் வந்து அனுப்ப சொல்லி கேட்கிறார். அப்புறம் வந்து சாம்பனையும் லக்ஷ்மணாவையும் அனுப்பி வைக்கிறாங்க. துரியோதனன் நல்ல வரதட்சணை இல்லையா, அந்த காலத்துல சீதனமாக எல்லாத்தையுமே இவ்வளவுமே கொடுத்து அனுப்புறான். அதுக்கப்புறம் வெற்றிகரமாக பலராமர் வந்து துவாரகை அடைகிறார். நடந்த கதையெல்லாம் சொல்றார். அங்க இருக்கிறவங்க எல்லாம் இதை கேட்டு வந்து அதாவது இவ்வளவு நடந்ததா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். சோ இதுதான் வந்து அஸ்தினாபுரத்துக்கு வந்த பலராமருடைய விஜயம். சோ சண்டை போடாமலே ஒரு சமாதானமான நிலையில வந்து அதாவது அவருடைய லீலையை வந்து நல்லா முடிச்சுட்டு போனார். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாம அடுத்த வாரம் 69வது இது வந்து பார்க்கலாம். ஓகே, வாஞ்சகல்பதாரூப்யச்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் की जय. हरे कृष्ण